வெல்கம் டு 3ஜோ டாய்ஸ். டாய்ஸ் டெவலப் டேலண்ட்ஸ். February மார்ச் வந்துட்டாலே குழந்தைங்களை அதிகாலையில் படிக்க வைக்கிறது பேரண்ட்ஸுக்கு சேலஞ்சிங்கான ஒரு விஷயம். அதுக்கு தான் நம்ம 3ஜோ டாய்ஸில் ஒரு யூஸ்ஃபுல்லான காம்போ ப்ராடக்ட் கொண்டு வந்திருக்கோம். காலையிலேயே குழந்தைங்க உற்சாகமாக எழுந்திருக்க ஒரு க்யூட்டான அலாம் கிளாக். இந்த அலாம் கிளாக்கை கிஃப்ட் பண்ணிங்கன்னா குழந்தைங்களே அலாம் செட் பண்ணி ஆர்வமாக எழுந்து படிப்பாங்க. குழந்தைங்க டெடிக்கேட்டடாக படிக்கிறதுக்கு ஒரு மோட்டிவேஷனல் ப்ராடக்டான ஸ்டடி லேம்ப். இந்த ஸ்டடி லேம்ப் யூஸ் பண்ணி படிக்கும்போது இன்னும் அவங்களுடைய ஆர்வம் இன்க்ரீஸ் ஆகும். உற்சாகமாக எழுந்திருக்க அலாம் கிளாக்கும் டெடிக்கேட்டடாக படிக்கிறதுக்கு ஸ்டடி லேம்பும் நம்ம குழந்தைங்களுடைய பிரைட் ஃபியூச்சருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதர் ஆன்லைன் சைட்டில் 800 ருபீஸ்க்கு விற்கிற இந்த காம்போ ப்ராடக்ட் நம்ம 3ஜோ டாய்ஸில் 650 ருபீஸ்க்கு கொடுக்குறோம். இந்த யூஸ்ஃபுல்லான காம்போவை உடனே ஆர்டர் பண்ண ஸ்டடின்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்மார்ட் கிட்ஸ் பிரைட் ஃபியூச்சர்.